வணக்கம், வெல்கம் டு மால்ஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்ச மசாலாவை யூஸ் பண்ணி நல்ல கமகமன்னு வாசனையோட வீடே மணக்கும் மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், பரோட்டான்னு எல்லாத்துக்கூடையுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்தில் போட்டு சாப்பிட்டோன்னா அட்டகாசமாக இருக்கும். மட்டன் குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கிலோ மட்டன், 2-3 டைம் நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கணும். 150 கிராம் சின்ன வெங்காயத்தை மிக்சியில் பல்ஸில் லைட்டாக 2 அடி கொரப்பாக இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கணும். பொடியாக கட் பண்ண தக்காளி 2, 50 மில்லி நல்லெண்ணெய். அடுத்து 2 பச்சை மிளகாய், 1 கொத்து கருவேப்பிலை, 1 கைப்பிடி அளவு கொத்தமல்லி, 1 பிரிஞ்சி இலை, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் சோம்பு, உப்பு தேவையான அளவு. இந்த மட்டன் குழம்புக்கு நம்ம மசாலா ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 2 ஸ்பூன் மல்லி, 1/4 மூடி தேங்காய், 1 கொத்து கருவேப்பிலை, 5 முந்திரி, 8 வரமிளகாய், 2 கிராம்பு, 1 ஏலக்காய், 2 பட்டை, 1 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் கசகசா. ஃபஸ்ட்டு நம்ம இந்த மசாலாஸை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு பேன் ஒன்று அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் ஆனோன்னு 1 ஸ்பூன் எண்ணெய் நல்லா சூடானோன்னு 2 ஸ்பூன் மல்லி, 2 கிராம்பு, 1 ஏலக்காய், 2 பட்டை, 1 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, 5 முந்திரி, 1 கொத்து கருவேப்பிலை, 8 வரமிளகாய். இது எல்லாத்தையும் மிதமான தீயில வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும். இது கூட 1/4 மூடி தேங்காய், 1 ஸ்பூன் கசகசாவை சேர்த்து இதையும் லைட்டாக வறுத்துக்கணும். இதை அப்படியே நல்லா ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட தண்ணி எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு லைட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம மட்டன் குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் ஆனோன்னு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானோன்னு 1 பிரிஞ்சி இலையை இந்த மாதிரி 2ஆக கிள்ளி போட்டுக்கணும். இது கூட 1/2 ஸ்பூன் சோம்பு நல்லா பொரிய விட்டு 2 பச்சை மிளகாய், 1 கொத்து கருவேப்பிலையை சேர்த்து எண்ணெயில் லைட்டாக வதக்கி விட்டுறலாம். இது கூட நம்ம கரகரப்பாக அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிக்கணும். வெங்காயத்தை இந்த மாதிரி ஆட் பண்ணுறதுனால குழம்பும் நமக்கு நல்ல திக்னஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வெங்காயம் கட் பண்ணுற வேலையும் இருக்காது. அடுத்து இது கூட 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து அந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் லைட்டாக வதக்கிக்கணும். இது கூட நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க 2 தக்காளியை சேர்த்து தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க 1 கிலோ மட்டனை சேர்த்துடலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூளை சேர்த்து மட்டனை இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். இந்த மட்டன் குழம்புக்கு கறி மட்டும் வாங்காமல் கறியும் எலும்பும் சேர்த்து வாங்கினோன்னா குழம்போட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து இந்த மசாலாலேயே மட்டனை நல்லா 2 நிமிஷம் வதக்கி விடணும். மட்டன் குழம்புக்கு கறியை தனியாக வேக வச்சு சேர்க்காம இந்த மாதிரி மசாலாலேயே வேக வச்சோன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் 2 கப் தண்ணியை நம்ம மசாலா அரைச்ச மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அலசி விட்டு இந்த குழம்புல சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ஒரு கொதி வந்தோன்னே குக்கரை மூடி 5 விசில் விட்டு எடுத்துக்கணும். நம்ம வாங்குகிற மட்டனை பொறுத்து விசில் கொஞ்சம் முன்ன பின்ன வைக்கிற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்ல கமகமன்னு வாசனையோட வீடே மணக்கும் மட்டன் குழம்பு எந்த அளவுக்கு சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. கடைசியாக இதில் 1 கைப்பிடி அளவு கொத்தமல்லியை தூவி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்க, மட்டன் எல்லாமே நல்லா பஞ்சாக வெந்துருச்சு. ரொம்ப சுவையான வீடே மணக்கும் மட்டன் குழம்பு தயாராகிடுச்சு. கண்டிப்பாக எல்லாரும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா வறுத்து அரைச்சி மட்டன் குழம்பு வச்சிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.